ஹாய் விவஸ், நான் தான் உங்கள் பவி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சளி ஜுரம் சரி செய்ய என்ன செய்வதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள்: மிளகு 1/2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், வெற்றிலை 1 இலை, துளசி 5லேருந்து 10 இலை. மிளகு, சீரகம், கடுகு இவை 3த்தையும் வெறும் வானொலியில் வறுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை மிக்சியில் போட்டு பொடி செஞ்சுக்கணும். 200 கிராம் தண்ணியில் கொதிக்க வைத்த பிறகு வெற்றிலை, துளசி இது இரண்டையும் கொதிக்கும் நீரில் போட்டு ஒரு சிறு கொதி வந்த பிறகு மீடியம் சூட்டில் வடிகட்டி குடிக்கணும். இது குடிச்சு வந்தால் சளி ஜுரம் படிப்படியாக குறையும். இது வாரத்தில் 2 டைம்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா சளி கண்ட்ரோல் ஆகும். இது பிடிச்சிருந்தா வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். தேங்க்யூ.